அலர்ஜிக் ரைனைட்டிஸ்னால கஷ்டப்படுறீங்கன்னா அதுக்கான சொல்யூஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெல்கம் டு சுகஜீவன் ஆயுர்வேதா. திஸ் இஸ் டாக்டர் ரஜேவினி. சுக்கு, மிளகு, திப்பலி இது மூணுமே 50-50 கிராம் எடுத்து அரைச்சி பொடி பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வச்சுடு. டெய்லி 1 கப்பு வெதவெதப்பான பால், அப்படி இல்லைன்னா 1 கப்பு வெதவெதப்பான தண்ணியில் அரைச்சி வச்ச இந்த பொடி 3 கிராம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே 1 பிஞ்சு மஞ்சளையும் போட்டு மிக்ஸ் பண்ணி குடிங்க. டெய்லி இதை குடிச்சிட்டு வாங்க. கூடவே இந்த அணு தைலமை வச்சு டெய்லி மார்னிங் எந்திரிச்சதுமே 2 மூக்குலையுமே 2 ட்ராப்பை ஊற்றி நசியம் பண்ணிட்டு வாங்க. இது பண்ணுறது மூலயமா மூக்கடைப்பு, சளி தொந்தரவுலேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஹெவினஸுமே இருக்காது. இது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு காம்ப்ளிகேஷன்ஸுமே இருக்காது. பட் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆயுர்வேதிக் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா யூஸ் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சுகஜீவன் ஆயுர்வேதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.